ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் அருமையான ஆட்டுக்கால் பிரியாணியை இந்த சண்டே நீங்கள் செஞ்சு அசத்துங்க. நம்ம சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி சாப்பிட்டு இருப்போம். இது ஒரு வித்தியாசமான சுவையில் ஆட்டுக்கால் பிரியாணி ரெசிபியை தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு 2 செட் ஆட்டுக்கால் எடுத்திருக்கேன். அதாவது 8 கால் பீஸ் இருக்குது. இதை நல்லா முடி இல்லாமல் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப முடி இருந்தால் மட்டும் ஸ்கின்னை இது போல் ரிமூவ் பண்ணிவிடுங்க. நார்மலாக இருந்தால் அப்படியே நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸ்கின் ரிமூவ் பண்ண வேண்டாம். இப்போ இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். ஒரு 5லிருந்து 6 சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்குங்க, அப்போ தான் கவுச்சி வாடை வராமல் இருக்கும். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க, நிறைய வேண்டாம். பிரியாணிலையும் சேர்ப்போம், அதனால் 1 டீஸ்பூன் மட்டும் போதும். இப்போ இதில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஒரு 10 விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ 10 விசில் விட்டு எடுத்தாச்சு. கால் ஒரு 75% வெந்திருக்கு. இப்போ ஒரு பிரியாணி டபரா வச்சிடலாம். நான் இன்னைக்கு 1.5 கிலோ அளவுக்கு பிரியாணி பண்ண போகிறேன். அதுக்கு 3லிருந்து 4 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிவிட்டு 10 கிராம்பு, 3 ஸ்டார் அனீஸ், 4 துண்டு பட்டை, 7 ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை, இதை சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். 7 வெங்காயத்தை இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ ஃப்ளேமை ஹை பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா ஆயிலில் ஃப்ரை பண்ண வெங்காயம் சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு ஃப்ரை ஆகணும். லைட்டாக விட்டு விட்டு வதக்கிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இது போல் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். இப்போ ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிடலாம். இது கூட ஒரு 5 பச்சை மிளகாயை சேர்த்துக்குங்க. கால் கட்டு புதினா, கால் கட்டு கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதையும் லைட்டா மிக்ஸ் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் 8 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்து லைட்டா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எந்த அளவு வெங்காயம் எடுத்தோமோ அதே அளவு தக்காளி எடுத்துக்குங்க. 7 வெங்காயம் ஆட் பண்ணோம், அதே போல 7 தக்காளி சேர்த்துக்கலாம். ஃப்ளேமை ஹையில் வச்சு 1 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வேக விட்டுடலாம். இடையில இடையில கிளறி விட்டுடுங்க. எண்ணெய் எந்த அளவு சேர்த்தோமோ அதே அளவு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு குழிக்கரண்டி எண்ணெய்னா ஒரு குழிக்கரண்டி கெட்டிமான தயிர் சேர்த்துக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் ரெட் சில்லி பவுடர் சேர்க்கும் போது கூட ஆட் பண்ணிக்கோங்க. கலருக்காக தான் ஆட் பண்ணுறோம். இப்போ வேக வச்ச ஆட்டுக்கால தண்ணி இல்லாமல் கறியை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம்.
5 நிமிஷத்துக்கு பொறுமையா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குங்க. 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி அளவு சேர்த்துக்குங்க. இப்போ இதை ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிட்டு 15 நிமிஷம் மூடி போட்டு கறியை வேக விட்டுடலாம். இந்த டைம்ல உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் 1.5 கிலோ அரிசியை சேர்த்துக்கலாம். குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு 3-4 டைம்ஸ் வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுட்டேன். இது நல்லா கொதி வர வரைக்கும் மூடி வச்சிடலாம். கொதி வந்த பிறகு ஐ ஃப்ளேம்லையே பொறுமையாக கிளறி விடுங்க. தண்ணியும் சாதமும் ஒரே அளவு வரணும். அது வரைக்கும் அரிசி உடையாம பொறுமையாக கிண்டிக்கலாம். இவ்வளோ சாதத்துக்கு கொஞ்சமாக தான் எண்ணெய் சேர்த்தோம். ஆனால் ஆட்டுக்காலில் இருக்க கொழுப்பு பிரிஞ்சு வருது. அதனால தான் இவ்வளோ எண்ணெய் மிதக்கிறா போல இருக்கு. இது போல் அரிசியும் தண்ணியும் சம அளவு வந்த பிறகு தம் போட்டுடலாம். ஒரு மூடி போட்டு அது மேலே வெயிட்டாக ஏதாவது பாத்திரங்களை வச்சிடலாம். 1 நிமிஷம் மட்டும் பெரிய பக்கத்தில் ஐ ஃப்ளேமில் இருக்கட்டும். 5 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்லையே வச்சிடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறமா இருக்கிறதுலையே எது சின்ன பர்னாலோ அதில் ஸ்லோ ஃப்ளேம்லையே 15 நிமிஷம் வச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. இது போல் தம் போடும்போது கொஞ்சம் கூட அடி பிடிக்காம வரும். இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நம்மளுடைய ஆட்டுக்கால் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம் வாங்க. நல்ல உதிரியான சுட சுட ஆட்டுக்கால் பிரியாணி தயார். இது கூட தயிர் பச்சடி வச்சு சாப்பிட ரொம்ப டேஸ்டே வேற லெவலில் இருக்கும். ஆல்ரெடி நம்ம சேனலில் தயிர் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதையும் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுவரை என் வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.